அண்ணா இந்த அட்ரஸ் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன். இந்த அட்ரஸா? டே ஸ்ட்ரெயிட்டா போங்க. போயிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன். சரிண்ணே. அங்க ஒரு குறுக்கு என்ன பண்ணுறான்? இந்த அட்ரஸ் ஏன் எப்படி போக சொல்கிறேன்? இப்படி போங்க. உங்க சுத்து ரைட் எடுத்து ரைட் இந்த பக்கமா? நான் அட்ரஸ் சொல்லுங்க. டே ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு அந்தாண்ட போயிட்டு உனக்கு என்னப்பா தெரியும்? உனக்கு என்ன தெரியும்? அவன் சொல்லலாம் கேட்காதீங்க. இப்படி போங்க. ரைட் எடுத்து இருங்க. அதான் இவன் இந்த ஏரியாவே கிடையாது. ஜெல் வாங்கி வந்தான். தம்பி யாரும் இந்த ஏரியா கிடையாது. 10 வருஷமா இந்த ஏரியால இருக்குங்க. இங்க பாரு உனக்கு இந்த ஏரியா தெரியாது சொல்லு. இங்க பாரு அடிச்சு எவனோ ஒருத்தன் சொல்லுங்கடா. மரியாதையே கிடையாது உனக்கு மரியாதை கிடையாது. இப்போ நான் என்ன கேட்டேன்னு இப்படி அடிச்சுக்கிறானுங்க. டே ஒரு 2 ரூபா குடுறா. டே 5 ரூபா வச்சிருக்கீல்ல? அம்மா திட்டுவாங்கண்ணா. டே என்னடா? டே சே ஒரே நான் கஷ்டப்பட்டு சேர்த்தேன். நான் உழைச்சி சம்பாதிச்சதுண்ணா. அப்படிங்க அப்பா உழைச்சி சம்பாதிச்சேன்னு. டே 50 பைசா ஒரே ஒரு 50 பைசா காச்சாம இருக்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ஒண்ணே ஒன்று முட்டாடா. அட ஒண்ணே ஒன்றா. தம்பி சொல்லுங்க தம்பி. நான் இந்த அட்ரஸ் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. அட்ரஸ் அவ்வளோ டீட்டெயில்டா இல்லையே. ஏதோ gmail.comலாம் போட்டிருக்கு. என்ன லேண்ட்மார்க் எதுவும்? பிரிட்ஜ் என்ன சொன்னேன்? பிரிட்ஜு எங்கே பார்த்த மாதிரியே இருக்குது. வேற மல்லிகை கடை தெருவுக்கு ஒரு மல்லிகை கடை இருக்குது தம்பி. வேற லட்சுமி அட நம்ம லட்சுமி வேற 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 கொடுங்களேன் தம்பி. உனக்கு தெரியுமா? ரைட்டா போய் லெஃப்ட்னா? நேராக போய் லெஃப்டா? ஆமாம் தம்பி நேராக போய் லெஃப்ட். தம்பி பார்த்து போங்க. லட்சுமியை கேட்டா சொல்லுங்க. சார் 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 இந்த அட்ரஸ் எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன். வேணாம். கிஃப்டா? ஆமாம் கிஃப்ட் இல்லை சார். அட்ரஸ் அட்ரஸ்ஸு அர்னால்டா. ஐயோ விலாசம் விசாலா. ஆமா தம்பி அர்க்கன் விரட்டி விட்டாங்கல்ல. அட கடவுளே காது கேக்குதா இல்லையா? டேய் கேக்குதா இல்லையாடா? கேக்கா? நாசமா போன பர்த்டேவா மெனிமர் அப்படின்னு சாப்பிட்டு கேக்கா? வாங்க அங்க ஒரு பேக்கரி வாங்கி பேக்கு. அப்படியா? இந்த மாதிரி தெரியாம போச்சுங்க. சரி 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 சரி. கேட்காத காதுக்கு ஹெட்செட்டு டப்ஸா காதா. எங்க போடாங்க வேணுமா? நல்லா கேட்குங்க. ஹெட்செட்டு வேணும். சரி வேணாடி போங்க. சூப்பர். அண்ணே இந்த அட்ரஸ் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. நாளைக்கா? அண்ணே இன்னைக்கே போண்ணே கொஞ்சம் பார்த்து சொல்லுண்ணே. நாளானிக்கா? அண்ணே போடா பக்கத்து ரோடா சும்மா. அவனா நீ? இந்த கதை வேற. ஏ தம்பி இந்த அட்ரஸ் கொஞ்சம் பார்த்து சொல்லு. தம்பி நம்ம வீடு பக்கத்து வீடு தம்பி. அப்படியாண்ணா? கரெக்டாக வந்திருக்கீங்களே. எப்படிங்க? சூப்பர்ண்ணே. உக்காருண்ணே. வண்டி நல்லா ஓட்டுவீங்களா? அஜித் மாதிரி ஓட்டுவண்ணே. தம்பிங்களா வரட்டுமா? பிடிச்சிக்கோண்ணே. இந்த கடைசி வீடு தான் தம்பி. அந்த ஆண்டி நிற்கிது அங்கே தானே? ஆமாம் கரெக்டு. இந்தாச்சி. ரொம்ப நன்றி தம்பி. பரவாயில்ல நம்ம வீடு. ஓ சூப்பராகண்ணே. நான் இந்த பக்கம் போகணுமா? திரும்ப வந்த வெளியே போக வேண்டியதான். என்னது? தெரியாது எனக்கு அட்ரஸ். தெரியாது கேட்டேன் யாரும் தெரில. அப்படியே ஏறி வந்துட்டேன். அடா பாவியே. எப்படி? சரி சரி பார்த்து போங்க. வேற யார்ட்டையா கேட்டு போங்க. தம்பி இந்த பையலுக்கு அட்ரஸ் சொல்லி அனுப்பா. அந்த ஆட்டோக்காரட்ட கேளுன்னு சொல்லுவேன். ரொம்ப நன்றிப்பா. நன்றிப்பா ரொம்ப நன்றி. வராத போனேன். இதனால உதவி நான் மறக்க மாட்டேன். இன்னைக்கு போனேன் காண்டேத்தா தானே. இதனால ரொம்ப ரொம்ப நன்றி. போனானா நாசமா போன நமக்குன்னு வரானுங்க பேரு. டைம் வேற ஆச்சு. அண்ணே யார் தம்பி? நான் இந்த அட்ரஸ் கொஞ்சம் பார்த்து சொல்லுண்ணே. இந்த அட்ரஸா? தம்பி இந்த அட்ரஸ் ரொம்ப தூரம் போடுமே. ஐயோ தாண்டிலாம் நீ 25 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கீங்க. எந்த லூசு பெல்ட் அட்ரஸ் கேட்டீங்க நீங்க? உங்களை மாதிரி அங்கே ஒருத்தர் தான் பைத்தியக்காரனா? ஆமாண்ணே. பிடிங்க. பேனா இருக்கா? பேனா நான் வச்சிருக்கேண்ணே. நான் வச்சிருக்கேன். பேப்பரு இதான் கையில போட்டுருக்கேன். கையில வரைஞ்சா? நல்லா தெளிவாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. மறுபடியும் எதுவும் தாண்டி இழிப்பறாங்க. சரிண்ணே சரிண்ணே. இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கோம். ஆமாண்ணா போய்கிட்டு அங்கே முட்டுச்சந்து. ஐயோ அதனால திரும்ப வந்துருங்க. திரும்ப வந்துருங்க. அந்த இடத்துல இருப்பீங்க. இங்கே தான் நம்ம இருக்கோம். திருப்பி இப்படி போங்க.
அப்படி போனீங்கன்னா திருப்பி ஒரு லெஃப்ட் சரி, அப்படியே சரி. போனா, ஐயோ, அப்படியே வளைஞ்சு கை வளைஞ்சு வளைஞ்சு கூசுது. ரோடு தம்பி ஆடாம இருங்க தம்பி வரைஞ்சுக்கிட்டு இருக்கேன் கூசிதுண்ணே. இப்போ ஓகேவா ஆ. அந்த இடத்துல வைங்க. ஓ சரி இப்போ தெரியுதா நீங்கள் எவ்வளோ தாண்டி வந்துருக்கீங்கன்னு அண்ணா நாம் எங்கே இருக்கோம் இந்த இடத்துல? என்ன தம்பி இவ்வளோ நேரம் சொல்கிறேன் நாம எங்கே இருக்கோங்கிறீங்க? லைட்டாக கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுண்ணே. இந்த பேனா கொடுங்க ஆ. அந்த காமிக்க. ஐயோ பரவாயில்ல பரவாயில்ல. நல்லா சொல்கிறேன் தம்பி. தேங்க்ஸ்ண்ணே புரிஞ்சா? தேங்க்ஸ். சூப்பராக புரிஞ்சுண்ணே. பார்த்து போயிட்டு வாங்க. சரிண்ணே சரிண்ணே சரி. வண்டி சின்ன பிள்ளை லேட் ஆகிடும். அடா பாவீங்களா, நான் அந்த அட்ரஸ்க்கே போயிட்டு வந்துட்டேன், இன்னும் மோடா அடிச்சுக்கிறீங்க. டேய் அவனை லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போக சொல்கிறான்.